Hi friends, இன்னைக்கு இந்த வீடியோல என்னோட இன்ஸ்பிரேஷன் டுவர்ட்ஸ் பேர்ட்ஸ் அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ண போறேன். பறவைங்க அப்படினா எல்லாரும் நம்ம டெய்லி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா நம்ம அதுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுத்திருக்க மாட்டோம். நானும் அப்படிதான் இருந்தேன். சின்ன வயசுல இருந்து பேர்ட்ஸ்லாம் வளர்த்திருக்கிறேன். பட்ஜீஸ், இந்த லவ் பேர்ட்ஸ்னு சொல்லுவாங்க, பீஜியன்ஸ். ஸோ இதெல்லாம் வளர்த்தப்ப பறவைனா பறவை அவ்வளோதான், கூண்டில் பார்த்துருக்கோம் அவ்வளோதான், அழகாக இருந்தது. ஓகே, எந்திரன் 2.0ல புள்ளினங்கால் சாங் பார்த்தப்பறம் தான் எனக்கு பேர்ட்ஸ் மேலே ஒரு பெரிய கிரேஸே வந்தது. ஸோ வீட்டில் பெட்டாக வச்சு வளர்க்குற பேர்ட்ஸை நம்ம இவ்வளோ ரசிக்கிறோம். அது ஃப்ரீடமாக இருந்து அதை பார்க்குறப்ப நமக்கு எப்படி இருக்குங்கிறத ஃபீல் பண்ணணும்னு நினச்சி தான் நான் வெளியே போய் பேர்ட்ஸை ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தேன். என்னோடய ஹாபி மெயினாக வீக்கெண்ட் ஆனால் எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறது, ட்ரிப் போகிறது, அதான் என்னோடய ஹாபி. அந்த ட்ரிப்போட ப்ளஸ் ஃபோட்டோகிராஃபி ஆட் பண்ணிக்கிட்டேன், பேர்ட்ஸை பற்றி நிறைய ஃபோட்டோ எடுக்கணும்னு. ஸோ பேர்ட்ஸு நம்ம தேடி போவேன்னா நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில, வீட்டை சுற்றியே அத்தனை டைப்ஸ் ஆஃப் ஸ்பீஷஸ் டெய்லி வந்துட்டுருக்கு, நம்ம தான் நோட் பண்ணதில்லை. பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சின்னதாக இருந்தால் குருவின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம், இல்லை கொஞ்சம் பெருசாக இருந்தால் காக்கா, இதெல்லாம் ஃபெமிலியரான நேம்ஸ். ஸோ அந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணிட்டு போயிடும். பட் டிஃப்ரெண்ட் ஸ்பீஷஸ் ஆஃப் பேர்ட்ஸ் வருதுங்கிறத பேர்ட்ஸை பற்றி தெரிய ஆரம்பிச்சோன்னு தான் எனக்கே தெரிய வந்தது. ஸோ இப்போ திருநெல்வேலியை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு நானும் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். ஸோ சம் பிளேஸஸ் சொல்கிறேன், விஜயநாராயணபுரம், கூந்தங்குளம், கோடன்குளம், ஸோ பிரான்ச்செரி, இந்த மாதிரி பிளேஸ்லாம் போனீங்கன்னா வெட்லேண்ட் பேர்ட்ஸ் எடுக்கலாம். ஸோ பேர்ட்ஸையுமே நம்ம கேட்டகரைஸ் பண்ணலாம். ஸோ ஃபார்ம் லேண்டு, கிராஸ் லேண்டு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 7 months நான் பேர்ட்ஸை பற்றி எடுத்துகிட்ருக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட 60 ஸ்பீஷஸ் கிட்ட நான் டிஸ்கவர் பண்ணியிருக்கேன். அதை ஃபுல்லாக அந்த கிளிப்பில் போடுறேன். ஆக்சுவலாக வீலாக் எடுக்கங்க மைண்ட் செட்டில், ஜஸ்ட் பேர்ட் ஃபோட்டோகிராஃபிங்கிறதுனால கொஞ்சம் ஃபோட்டோஸும் கொஞ்சம் கிளிப்பும் சேர்ந்து நான் அதில் போட போகிறேன். ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள்.
நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்லிக்கிறேன். அந்த ரிங் நெக்டு பேரட்டுன்னு சொல்லுவாங்க, பேராக்கிட்னு சொல்லுவாங்க, தமிழில் சொல்லணும்னா பச்சைக்கிளி. அது வைல்ட் லைஃப் ஷெட்யூல் 4ல் அந்த பேர்ட்ஸை வந்து வைல்ட் லைஃபாக கன்சிடர் பண்ணிட்டாங்க, அதை பேன் பண்ணிட்டாங்க. ஸோ அதை யாரும் நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் வளர்த்திட்ருக்காங்க. அப்படி வளர்த்திங்கன்னா தயவுசெய்து அதை ஃப்ரீயாக விட்டுருங்க. ஏன்னா பச்சைக்கிளிங்கிற இனம் ஆஃப்ரிக்காவில் நேட்டிவ் இருந்தாலும் இந்தியாவில் தான் இப்போ ஃபுல்லாக இருக்குது, சவுத் ஏஷியாவில். ஸோ வீட்டில் பச்சைக்கிளியை கூண்டில் வச்சு வளர்க்காதீங்க, அது பெரிய அஃபென்ஸ். ஸோ வளர்த்துருந்தீங்கன்னா தயவுசெய்து அதை ஃப்ரீயாக விட்டுருங்க. தேங்க்யூ.